ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியாஸ் சேனல். இன்றைக்கி தும்பை இலை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுதான் தும்பை இலை. இது வந்து சளி, இருமல் எல்லாத்துக்கும் நல்ல மெடிசன், இம்யூன் சிஸ்டமையும் நல்லா டெவலப் பண்ணும். இன்றைக்கி இதை யூஸ் பண்ணி நம்ம ரசம் பண்ண போகிறோம். இதோட மெடிசினல் வேல்யூ இங்கே கொடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் தான் எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு யூஸ்வலாக போடுறது தான் உப்பு, புளி, மிளகு, ஜீரகம், எக்ஸ்ட்ராவாக தும்பையில் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். ஜீரகம், மிளகு எல்லாம் ஒரு ஸ்பூனு, ஒரு 5-6 தும்பையில் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மிளகாய். இப்போது ஒரு பேன் வச்சு அதில் புளி தண்ணி கரைச்சி அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் கொதிக்கணும், அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும். இதுக்கிடையில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுது சேர்த்துட்டு ஒரு கொதி தான் விடணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் சூடானதுக்கப்புறம் கொத்தமல்லியும் போட்டுட்டு தாளித்து கொட்டிடலாம். இப்போது தாளித்து கொட்டுறதுக்கு ஒரு குட்டி கடாய் வச்சிடலாம். ஸோ அதில் வந்து எண்ணெய், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் கடுகு, அப்புறம் ஒரு மிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து கொட்டிடலாம். கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் எடுத்துடலாம், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ ரசம் ரெடி. இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். கசப்பு தன்மைலாம் எதுவுமே கிடையாது, நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.